ஓகே, இந்த வீடியோ பார்க்கலாம். ஒருவேளை உங்கள் வீட்டில் 60+ அல்லது 80+ யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நைட்டு தூங்குற பக்கம் அவங்களுக்கு பக்கத்தில் டைனோசர் படம் போட்டு காமிச்ச மாதிரி நைட்டில் எந்திரிச்சோடனே தூக்கத்தில் கனவு கண்ட மாதிரி கற்றுன்னு கற்றுவாங்க. நாம் எந்திரிச்சு பார்த்தா அவங்க வாயிலிருந்து இசிட்டாக போகும். இசிட்டா அப்படின்னா என்ன? அதாங்க கொரட்டை. இந்த கொரட்டை எப்படி விடுறாங்கன்னு சொல்லி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, this is Manikandan. வெல்கம் டு லெட்ஸ் ஸ்பீக் இன் தமிழ். ஓகே, இப்போ அந்த கொரட்டை எப்படி வராங்க, அதாவது ஸ்னோரிங்கிறது எப்படி நடக்குதுன்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு டாப்பிக்கை பார்த்துட்டு வந்துடுவோம். அந்த டாபிக் என்னன்னா, நார்மலாக நம்ம கிரிக்கெட் விளையாடுறோம் அப்படின்னா எந்த பாலை யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போ வேவ்லென்த்தை டிபெண்ட் பண்ணி தான் கலர்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ அதிகமான வேவ்லென்த் இருந்துச்சுன்னா அந்த கலர் நமக்கு நல்லாவே தெரியும். அதாவது ரொம்ப டிஸ்டன்ஸில் இருந்தாலும் ரொம்ப வேவ்லென்த் இருக்கனால ரொம்ப டிஸ்டன்ஸ் வந்து நம்ம பார்த்தாலும் கிளியராக தெரியும். ஒருவேளை வேவ்லென்த் கம்மியாக இருந்துச்சுன்னா ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸ் தான் தெரியும், அதுக்கு மேலே தெரியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு கலருக்குன்னு சொல்லிட்டு வேர்ட்ஸ் இருக்குது. அதோட வேர்ட் விப்கைஆர், VIPGYOR. அதில் பார்த்தீங்கன்னா வயலட், இண்டிகோ, ப்ளூ, ஆரஞ்ச், GY, எல்லோ, ஆரஞ்ச், ரெட்டு. அப்போ ரெட்டுக்கு தான் ரொம்ப அதிகமான அசெண்டிங் ஆர்டரில் எழுதியிருப்பாங்க. ரெட்டுங்கிறது ரொம்ப அதிகமான வேவ்லென்த் பண்ணுறது. அதனால் ரெட்டை ரொம்ப தூரத்துலேருந்து பார்த்தாலும் ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். அதனால தான் டிராஃபிக் சிக்னல்ஸ் எல்லாத்தையுமே எடுத்தவொடனே ஃபஸ்ட் ரெட்டு, அதுக்கப்புறம் எல்லோ எடுத்துக்கின்னு வச்சுருக்காங்க. ரெட்டுக்கு முக்கியமான காரணம் இதுதான். இப்போ நாம் நார்மலாக ஒரு பால்ஸ் வாங்கணும்னா ரெட்டில் வாங்கினா தான் ரொம்ப ஈஸியாக, அதாவது ரொம்ப இப்போ நம்ம ஏரியாவில் விளாண்டோம்னா ஒரு பூண்டு புதாரில் போய் வந்துச்சுன்னா எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை விட்டால் செகண்டாக பால் எடுத்திங்கன்னா ஒயிட். ஏன்னா சூரியன்லேருந்து வர எல்லா லைட், எல்லா ஒளியவும், அதாவது எல்லா கலர்ஸையும் எடுத்துக்கிட்டு எல்லா கலரையும் ரெஃப்ளெக்ட் பண்ணுறதுனால நம்ம ஐஸ் விசிபிளாக தெரியுது ஒயிட் கலர் தான் தெரியும். அதனால தான் மில்க்கும் அப்படி தெரியும். இந்த சேம் டைம் ஒயிட் கலரில் பால் வாங்கினாலும் நமக்கு கிளியராக தெரியும். இப்போ கிரிக்கெட் விளையாடணும்னா நான் ரெக்கமெண்ட் பண்ண பொறுத்து ஒயிட் அண்ட் ரெட் பால்ஸ். ஓகே, இப்போ ஸ்னோரிங் ஸ்னோரிங் எப்படி வருது அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட் இப்போ ஸ்னோரிங்னு பார்ப்போம். இப்போ நார்மலாக நம்ம மூச்சு வாங்கி, அதாவது எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு ஆக்சிஜன் மட்டும் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் வெளியே தள்ளுறோம். இப்போ போயிட்டு வர்றதுக்கு அதான் மூச்சு குழாய்ன்னு சொல்லுவாங்க. அந்த குழாயில் ஏதாவது அடைப்பட்டுருந்துச்சுன்னா அதனால மேலேயும் கீழேயும் அந்த ஏர்ஸ் வருஷி போகும். அப்படி வருஷி போகிறதுனால தான் இந்த கொரட்டைன்றது, அதாவது ஸ்னோரிங்ன்றது உருவாகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டில் தான் இதை மேக்ஸிமமாக எடுக்கும். இப்போ பகலில் ஏன் எடுக்கலன்றதை பார்ப்போம். இப்போ இதெல்லாம் எப்படி தடுக்கிறது அதுதான் வெளியும் அதில் பார்ப்போம். இப்போ பகலில் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரெயின்ஸுங்கிறது வந்து எலக்ட்ரிக் சிக்னல்ஸை அடிக்கடிக்க சென்ட் பண்ணிட்டே இருக்கும். அதனால் நம்மளுடைய மூச்சுக்குழாய்ன்றது வந்து அப்படியே சீராக இருக்கும். அதனால் ஏர் ஃப்ளோ வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் எங்கேயுமே இடிக்காது, கரெக்டாக போயிட்டு ஃப்ளோ அவுட் ஆகும். அதனால் எந்த ஏர் டிஸ்டர்பன்ஸ் இல்லாதனால நமக்கு கொரட்டை வர்றது ஃபீல் ஆகாது. ஓகே, இப்போ நைட்டு தூங்கின உடனே பிரெயினும் ரெஸ்ட் எடுக்கும். அப்போ ரெஸ்ட் எடுக்கிறப்ப இந்த எலக்ட்ரிக் சிக்னல் சென்ட் பண்ணுறது வந்து இதாலே கொஞ்சம் நேரம் ஸ்டாப் பண்ணி வைக்கப்படும். அதனால் அந்த ரொம்ப டைட்டாக இருந்த ஃபிட் ஆனது எல்லாமே கொஞ்சம் தளர்வாகி மேலிங்களையும், அதாவது மலை ஏறி இறங்குற மாதிரி இருக்கும். அதனால் நிறைய காற்று இடிச்சு போகிறதுனால இதனால் நிறையா கொரட்டை சத்தம் ஏற்படும். ஓகே, மேக்ஸிமம் எப்போ போல எடுக்குன்னா நம்ம கவுந்து படுத்திருந்தா, மல்லாந்து படுத்திருந்தாலும், அப்புறமேட்டுக்கு சளி பிடிச்சி மூக்கு அடைச்சிருந்துச்சுன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஏர் ஃப்ளோ ஒழுங்காக இருக்காது. அந்த சுச்சுவேஷனில் தான் ஸ்னோருங்கிறது ரொம்ப அதிகமாகவே ஏற்படும். ஓகே, அதுக்கப்புறமேட்டுக்கு இதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு வேறு எந்த வழியும் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அந்த ஃப்ளோ மூச்சு குழாய் அதை ஒழுங்காக சீராக இருக்க மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டோம்னாலே ஸ்னோருங்கிறது வராது. அது எப்படா மூச்சு குழாயை தளர்வு இல்லாமல் வச்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒன் சைடாக படுத்துக்கணும். அப்படி படுத்துட்டனால நமக்கு மூச்சுக்குழாய் தளர்வு இல்லாமல் ஓரளவுக்கு இருக்கும். இல்லைன்னா ஒருவேளை ஒன் டைம் அதாவது மல்லாந்து படுத்திருக்கோம் அப்படின்னோம்னா அப்போ என்ன பண்ணுறதுன்னா, அதுக்குன்னு ஸ்பெஷலாக தயாரிக்கப்பட்ட ஒரு தலையணை வச்சு படுத்துக்கிட்டோம்னா மேக்ஸிமம் அந்த ஏர் ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதனால ஸ்னோருங்கிறது வராது. இதனால் இதான் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு பேசிக்கான வழிகள். ஓகே, லாஸ்ட்டாக கேட்க வேண்டியது ஒரு கொஷின் இருக்குது. அந்த கொஷின் என்னன்னா, எப்படி இருந்தது இந்த டெல்? மறக்காமல் இருந்துருங்க, சப்ஸ்கிரைப் பக்கத்துக்கு பெல். பாய், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன்.